ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம வீக்கெண்ட் ஸ்பெஷல் தந்தூரி சிக்கன் செய்ய போறோம். அம்மா, நீ என்ன சமைக்க போறோம்? இன்னைக்கு நம்ம தந்தூரி சிக்கன் செய்ய போறோம். உனக்கு பிடிக்குமா? நான் பிடிக்கும். பிடிக்குமா? நான் பிடிக்கும்ல, எனக்கு பிடிக்கும்னு சொல்லு. எனக்கு பிடிக்கும். சரி, ஓகே. எங்க வீட்ல வந்து 3 டிவைஸ் இருக்குங்க. ஒன்னு மைக்ரோவேவ் அவன். இதை நம்ம நார்மலா வீட்ல என்ன பண்ணுவோம், நம்ம சமைச்சு வச்ச சாப்பாடை ஹீட் பண்ணி சாப்பிட்றதுக்காக யூஸ் பண்ணுவோம். அடுத்து ஓடிஜி கிரில். இது கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் நாங்கள் வாங்கினோம். ஸோ போன வாரம் நாங்கள் ட்ரை பண்ணோம், கொஞ்சம் நல்லா இருந்தது. சரி, ஓகே, இந்த மாதிரி சிக்கனை வச்சு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணலாம்னு சொல்லி இன்னைக்கு இதை ட்ரை பண்ண போறோம். அடுத்து ஏர் ஃப்ரையர். உனக்கு பிடிச்சது. இவனுக்கு நக்கெட்ஸ் எல்லாம் நாங்கள் இதில் தான் செஞ்சு கொடுப்போம். சுத்தமாக நம்ம ஆயிலே யூஸ் பண்ணாமல் அதில் சமைக்கலாம். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸும் இதில் தான் நாங்கள் சமைப்போம். ஸோ நக்கெட்ஸ், ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் எல்லாம் ஒரு சொட்டு ஆயில் கூட இல்லாமல் நாங்கள் அதில் செஞ்சு கொடுப்போம். ஸோ சிக்கன் இதில் வைக்கும்போது எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஹோம் ஸ்டைல் தந்தூரி சிக்கன் செய்யறதுக்கு தேவையான பொருட்களை இப்ப நம்ம பார்க்கலாம். 1 கிலோ சிக்கன் எடுத்துக்கோங்க. அதை நல்லா ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு இந்த மாதிரி நல்லா கழுவி வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்னதா கோடு போட்டுட்டீங்கன்னா மசாலா அதுக்குள்ள நல்லா ஊறும். முதல்ல 2 ஸ்பூன் தயிர் எடுத்து நல்லா பீட் பண்ணி வச்சுக்கோங்க. அது கூடவே ஒரு சின்ன லெமனோட ஜூஸை போட்டு அதையும் நல்லா பீட் பண்ணி வச்சிடுங்க. இதை பீட் பண்ணி முடிச்சதும் 1 ஸ்பூன் மிளகாத்தூளையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் நல்லெண்ணையும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா கோழி ஹீட்ன்றதால நல்லெண்ணெய் சேர்த்தா உடம்புக்கு நல்லது. அதுக்கப்புறம் அது கூடவே கொஞ்சம் உப்பை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சம் சோம்புத்தூளை சேர்த்துக்கோங்க. சோம்புத்தூள் சேர்த்ததும் கொஞ்சம் காஷ்மீரி சில்லி பவுடர் கலருக்காக நம்ம சேர்த்துக்கலாம். இந்த தந்தூரி சிக்கன் செய்யறதுக்கு நாங்க எந்த ஆர்டிபிஷியல் கலரும் யூஸ் பண்ணலங்க. கலர் வேணும்ன்றதுக்காக கொஞ்சம் காஷ்மீரி தூள் போட்டிருக்கு. அது கூட கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சம் பெப்பர் தூளையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே கொஞ்சம் அரிசி மாவும் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சிக்கனே இதுக்குள்ளேயே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 4 ஹவர்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சிடுங்க. அப்பதான் மசாலா நல்லா ஊறும். சிக்கன் மேரினேட் பண்ணிட்டு ஒரு 4 ஹவர்ஸ் வந்து நாங்க ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கோம். சரி, இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே, மேரினேட் பண்ண சிக்கனை வந்து நம்ம ஓவன்லயும் கிரில்லையும் ஏர் ஃப்ரையர்ல வச்சு குக் பண்ண போறோம். ஸோ இது 3ல குக் பண்ணதுல எது பெஸ்டா வருதுன்னு பார்க்கலாம். ஸோ குக் பண்ண ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நம்ம ஓடிஜி கிரில்ல மட்டும் 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிடுவோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து டெம்பரேச்சரை 200க்கு வச்சிருவோம். அடுத்து அதோட ஃபங்க்ஷனை வந்து 2 ராடும் ஹீட் ஆகுற மாதிரி ஆப்ஷன் வச்சுட்டு டைமர் வந்து 10 மினிட்ஸ் வச்சிருவோம். ஓகே, ஃபர்ஸ்ட் அவன்ல நம்ம சிக்கனை வச்சிருவோம் வாங்க. அசிஸ்டன்ட், சிக்கன் கொடுங்க ப்ளீஸ். எல்லா நாளும் அவருக்கு நான் அசிஸ்டண்டா இருப்பேன், இன்னைக்கு எனக்கு அவர் அசிஸ்டன்ட். சோயா கால கொடுமை. சோ ஒரு பீஸ் வந்து நம்ம இங்க வச்சிடுவோம். சோ ஒரு பீஸ் சிக்கன் எடுத்து வச்சுட்டு நம்ம உள்ள வச்சிடுவோம். அவன்ல கிரில் காம்போன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. அதை பிரஸ் பண்ணிட்டு ஒரு 20 மினிட்ஸ் நம்ம வைப்போம். ஸ்டார்ட் கொடுத்துட்டா இது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் நம்ம ஏர் ஃப்ரையர்ல எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம். ஓகே, ஏர் ஃப்ரையருக்குள்ள நம்ம ஆயில் ஒன்றும் போட வேண்டாம். அப்படியே ஒரு சிக்கன் பீஸ் எடுத்து இதுக்குள்ள அப்படியே வச்சுக்கலாம். ஃப்ரையருக்குள்ள வச்சுட்டு ஆன் பண்ணிட்டு ஒரு 195 டிகிரி செல்சியஸ்ல 16 மினிட் இது குக் பண்ணுவோம். ஓகே, ஓடிஜி வந்து ப்ரீ ஹீட் பண்ணதுல நல்லா அதோட பார்ஸ் எல்லாம் ரொம்ப ஹீட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி டைம்ல குழந்தைங்க யாரும் இங்க அலோவ் பண்ணாதீங்க, ஏன்னா எல்லா சரௌண்டிங்கும் ரொம்ப சூடா இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு கிச்சன் கிளவுஸ் எடுத்துக்கிட்டு ஓபன் பண்ணிட்டு அவ்வளவுதான் லாக் பண்ணிட்டு ஒரு 20 மினிட்ஸ் நம்ம வெயிட் பண்ணலாம்.
ஸோ இன் பிட்வீன்ல நம்ம எடுத்து அதை திருப்பி வச்சிடலாம். ஓகே 3 மினிட்ஸ் ஆயிடுச்சு நம்ம ஓவன்ல வச்சுட்டு. இப்போ அது கொஞ்சம் நம்ம திருப்பி வச்சிடுவோம். ஓகே ஃபர்ஸ்ட் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஓபன் பண்ணிட்டு அது ஹீட்டா இருக்கும், கிளவுஸ் போட மறந்துடாதீங்க. நல்லா ஹீட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த டைம்ல கொஞ்சம் நம்ம திருப்பி போட்டுருவோம். ஸோ ஓகே திருப்பி உள்ள வச்சுருவோம். ஸோ இப்போ ஏர் ஃப்ரையர்ல எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே ஏர் ஃப்ரையருக்குள்ள இப்படிதாங்க இருக்கு. ஸோ இதை நம்ம திருப்பி வச்சுக்கணும். அடுத்து நம்ம OTG grill இருந்து ஓபன் பண்ணி பார்ப்போம். சோ இனிமே நம்ம எதுவும் பண்ண வேண்டாம், அது அப்படியே விட்டுடுவோம். அதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் இல்ல 10 மினிட்ஸ் கழிச்சு திருப்பி எடுத்து திருப்பி வைப்போம். ஓகேங்க, சிக்கன் எல்லாமே குக் ஆயிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் வெளியே எடுத்துருவோம். ஃபர்ஸ்ட் நான் OTGல இருந்து எடுக்கிறேன். இப்போ நான் ஓவன்ல இருந்து வெளியே எடுக்கிறேன். இது ரொம்ப சக்க மாதிரி ஆயிடுச்சு, டைம் அதிகமாயிடுச்சு. இப்போ ஏர் ஃப்ரையர்ல இருந்து வெளியே எடுத்துருவோம். ஏர் ஃப்ரையர்ல ரொம்ப நல்லா வந்திருக்கு. சோ குக்கிங் முடிஞ்சிருச்சு. சிக்கன் எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. இது நம்ம OTGல குக் பண்ணது. ரொம்ப டெண்டரியா இருக்கு பாக்குறதுக்கு. இது நம்மளோட ஏர் ஃப்ரையர்ல குக் பண்ணது. இதுவும் பார்க்க நல்லா இருக்கு. பட் இது நம்மளோட அவன்ல குக் பண்ணது. அவர் ரொம்ப ஃபாஸ்டா குக் பண்ணிடுறாரு. எல்லாமே 20 மினிட்ஸ் தான் நம்ம வச்சோம். ஆனா இவருக்கு வந்து 15 மினிட்ஸே போதுமா இருந்திருக்கும் போல. அவர் எல்லாத்தையும் சக்கையா புழிஞ்சு எடுத்துட்டாரு. ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்றோம். ஸோ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்கலாம். வெந்ததெல்லாம் சூப்பராக வந்திருக்கு. நல்லா டேஸ்டா இருக்கு. இது OTGல குக் பண்ணது. ஸோ இப்போ ஏர் ஃப்ரையர்ல குக் பண்ணது டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூப்பரா குக் ஆயிருக்கு. இதுலயும் அந்த ஜூசினஸ் அப்படியே இருக்கு, நல்லா குக் ஆயிருக்கு. நம்மளோட அவன் சாரோட குக்கிங் பாருங்க எப்படி இருக்கு. அவரோட தப்பா எங்களோட தப்பான்னு தெரியல, டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இதுல இருந்த ஜூஸ் எல்லாமே அதுக்குள்ளவே போயிடுச்சு போல. சாப்பிடவே கஷ்டமா இருக்குங்க. ஸோ மற்றபடி எனக்கு பிடிச்ச வரைக்கும் டேஸ்ட் ஏர் ஃப்ரையர்ல ரொம்ப நல்லா இருந்தது. அடுத்து OTG நல்லா இருந்தது. இது நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. ஸோ நாங்கள் இதில் பண்ண மிஸ்டேக் என்னன்னா டைமிங் ரொம்ப அதிகமாக வச்சுட்டோம். ஸோ இவங்க 2 பேருக்கும் OTGக்கும் ஏர் ஃப்ரையருக்கும் 20 மினிட்ஸ் பரவாயில்ல. பட் நீங்கள் அவனில் குக் பண்ணுறதா இருந்ததுன்னா மேக்ஸிமம் 12 to 15 மினிட்ஸ் இருந்தால் போதும். ஸோ நெக்ஸ்ட் டைம் சப்போஸ் நாங்கள் குக் பண்ணால் 12 to 15ல குக் பண்ணி எப்படி வந்தது உங்களுக்கு காமிக்கிறோம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இப்போ OTG வந்து ஹீட் ஆயிடுச்சு. கொஞ்சம் ரொம்ப காஷியஸா இருக்கணும். இங்க ரொம்ப ஹீட்டா இருக்கும். குழந்தைகளை இந்த இடத்துல வர வைக்காதீங்க. ஸோ கூறு காமிச்சிருமா? கிச்சன் கிளவுஸ் போட்டுட்டு இப்படி போட்டுட்டு
கட்டை வெள்ளம் சைடு இருக்கணும். கடவுள் போட்டுட்டு பார்த்து டமால் அடிக்க போகுது. சொன்னீங்கன்னா திருப்பி உள்ள வச்சிருக்கேன். நான் பேசுறது இல்ல, எது ஆக்ஷன் அது எப்படி பண்றேன். எப்படி இருக்குன்னு சொல்லி இவங்கன்னு சொல்லுவேன். சரி ஓகே. ஓகே, ஆஃப் பண்ணிடுங்க. சோ எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு ஒரு பொருள் ஒன்று தேவை. சோ அந்த அப்படி இல்லைல்ல, அப்படியே எடுத்துக்கோங்க, அப்புறமா கட் பண்ணிக்கலாம். ஓகே தானே? ஸோ எக்ஸ்பெரிமெண்ட் பண்றதுக்கு நமக்கு வந்து கருவிகள் தேவைப்படும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி எங்க வீட்ல 3 கருவி வச்சிருக்கோம். 0.67 அப்படின்னு வருது. ஓகே ஓகே. இன்னைக்கு வீக்கெண்ட், அதனால எல்லா வீக்கெண்டும் நாங்க வந்து நல்ல கிளைமேட் இருந்த டைம் எல்லாம் வெளியே போயிட்டு பார்பிக்யூ செஞ்சு சாப்பிடுவோம். இந்த பக்கம் அது ரொம்ப சாஞ்சலாம் இன்னும் இதாக இருக்கு. ஸ்ட்ரைட்டாக இல்லை. எல்லா வீக்கெண்டும் இந்த மாதிரி எல்லா வீக்கெண்டும் நாங்க வந்து பார்பிக்யூ செஞ்சு சமாளிக்க போறோம். வின்டர் டைம்ல அப்படி சொல்லுவா. ஓகே ஓகே, இத வச்சு நம்ம சிக்கனை சமைக்க போறோம். அதுல 3ல எது நல்ல டேஸ்டா வருதுன்னு இன்னைக்கு பார்க்கலாம். தடுமாறி வருது இல்ல? Please subscribe, like and ring the bell. Love you all.